விடியல ஆட்சிக்கு வந்தா மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னானுங்க. வீட்டு செலவுக்கு குழந்தைங்க படிப்புக்கு ஒத்தாசையா இருக்கும்னு நம்பிதானே ஓட்டு போட்டோம். இப்ப ஒத்த ரூபாய கூட கண்ணுல காட்டல. வீடு வீடா வந்தானுங்க, உதார் வீட்டானுங்க. கடைசியில ஓட்டெல்லாம் வாங்கிட்டு எங்க வயித்துல அடிச்சுட்டானுங்க. கொஞ்சமாவது திருந்தி இருப்பானுங்க நினைச்சேன், முன்ன விட மோசமா போயிட்டானுங்க. விடியலாச்சி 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 உள்ளாச்சியிலும் விடியலாச்சி. போன வாட்டி என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம். வா கொடுத்து தந்தோம். இந்த வாட்டி என்ன பண்ணுவீங்க? சூடா அடிச்சே சத்தியம் பண்றோம். அடுத்த வாட்டி என்ன பண்ணுவீங்க? வேட்டிய போட்டு கூட தாண்டுவோம். நாங்க முழிச்சுக்கிட்டா நாங்க முழிச்சுக்கிட்டா போதும் காலம் காலமாய் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது.